to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது டாப் 5 breeding birds பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டாப் 1ல இருக்க bird பாத்தீங்கன்னா finches. Finchesலயே வந்துட்டு grey finches தான் சீக்கிரமா breed ஆகக்கூடியது. 3ல இருந்து 4 months குள்ள breed ஆயிடும். 5ல இருந்து 6 eggs வரைக்கும் வைக்கும். டாப் 2ல இருக்கிறது வந்துட்டு budgies. Budgies வந்துட்டு 6ல இருந்து 7 months குள்ள breed ஆகிடும். அதுலேயும் க்ரீன் கலர் தான் வந்துட்டு சீக்கிரமாக ப்ரீட் ஆகக்கூடியது. 5ல இருந்து 6 eggs வரைக்கும் இருக்கும். 6 eggsமே ஹேட்ச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட். ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட் 8ல இருந்து 9 months குள்ள ப்ரீட் ஆகக்கூடியது. 5ல இருந்து 6 eggs வரைக்கும் வைக்கும். 6 எக்குமே ஹேட்ச் ஆகிடும். டாப் 4ல இருக்கிறது வந்துட்டு காக்கட்டீல். காக்கட்டீல் வந்துட்டு 8ல இருந்து 9 months குள்ள ப்ரீட் ஆகும். 5 eggs இருக்கும். இதுவும் 5 எக்குமே ஹேட்ச் ஆகக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்னியூர். சன் கார்னியூர் வந்துட்டு 1 இயரில் வந்துட்டு ப்ரீட் ஆகக்கூடியது. 4 eggs வைக்கும். 4 eggsமே ஹேட்ச் ஆகும். இப்போ உங்களுக்கு எதாவது பேர்ட் ப்ரீட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த ப்ரீடிங் பேரை மட்டும் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அது எக் லே பண்ணுறப்போ மற்ற பேர்டு அந்த எக்கை கீழே தள்ளி வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நீங்கள் ப்ரீடிங் பேர் கேஜை வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எக்கோட ஸ்மெல்க்கே வந்துட்டு எறும்பு வரும். அது ஏதாவது ஒரு எறும்பு கிடச்சுன்னா கூட அந்த பேர்ட் டெத் ஆகிடும். அதனால் உங்கள் பேர்டை சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பேர்ட் சீப்பாக வேணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது பேர்டை பற்றி தெரியணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக போடுறேன். தேங்க்யூ.